இதுதான் சென்னையின் மிக முக்கியமாக கருதப்படும் தியாகராஜ நகர் சாலை, டி நகர் சாலை. இன்றும் இதனுடைய நிலை வெள்ளக்காடாகத்தான் காணப்படுகிறது. மழை பெய்து வெடித்து 2-3 தினங்கள் ஆகியும் அதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் அரசு எடுத்தாலும் கூட சாலைகளில் தண்ணீர் இன்னும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. வெள்ளம் போல கூட பாருங்கள், பாதி முந்தின நிலையில் போயிட்டுருக்கு. இனியாவது அரசு வழக்கமான இந்த சூழ்நிலையை மாற்றி எல்லா மழைக்காலங்களிலும் இப்படி பெருகும் இந்த தண்ணீர் பெருகாதபடிக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுப்பார்கள் என்று சொல்லி மக்கள் நம்புகிறார்கள்.